என்ன தங்கம்? பண்ணிட்டு இருந்தோம். இந்த தடவை வந்து அந்த குழந்தைகள் வெளியில எங்கேயும் போகாதனால நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவங்கள செலிப்ரேஷன் பண்ணணும்னு ரொம்ப ஆசையா இருந்தது. நீங்களே என்ன ஹாப்பியா இருக்கீங்களா? வந்தது உங்களுக்கு ஹாப்பியா? ஓகே, நம்ம கேக் வெட்டுறோம். அடுத்தது உங்களுக்கு எல்லாம் கிறிஸ்துமஸ்க்கு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன். எல்லாத்துக்கும் ட்ரெஸ் பண்றோம். அதாவது பாட்டு கச்சேரி, எல்லாரும் உங்களுக்கு பிடிச்ச பாட்டை கேளுங்க. டான்ஸ் பண்றவங்க டான்ஸ் பண்ணுங்க. மத்தியானம் பிரியாணியோட நமக்கு நம்ம கொண்டாட்டம் கிறிஸ்துமஸ். ஓகேவா? ஜாலியா? ஓகே. மேரி மேரி கிறிஸ்மஸ், மேரி மேரி கிறிஸ்மஸ், மேரி மேரி கிறிஸ்மஸ்.